Hi students, today 11th standard max example 1.13. In the set Z of integers, define m related to n if m minus n is a multiple of 12. Prove that R is an equivalence relation. The question enna solirukanga set Z endra set eduthirukanga. Z endra set enna integers. Pa integers set la eduthirukanga. Define m related to n. M வந்து related to n னா இருக்கணும்னா என்ன conditions னா if m minus n is a multiple of 12 இருக்கணும். அது வந்து multiple 12 ஓட multiple இருக்கணும். M minus n ன்றது 12 ஓட multiple இருக்கணும். Prove that r is an equivalence relation. இந்த conditions வச்சு நம்ம r relation வந்து equivalence relation அப்படி சொல்லிட்டு ப்ரூஃப் பண்ணனும். Equivalence relation னா என்னன்னா फर्स्ट वो रिफ्लक्सिव सिमेट्रिक ट्रांसिटिव सैटिस्फाइड पड़ीचना ईक्वलेंस रिलेशन अब फर्स्ट वो सिमेट्रिक सैटिस्फाइड पड़ता इले चेक पड़ा प्रूफ सॉल्यूशन पारेंगे एस एम माइनस एम ईक्वल टू जीरो अंद जीरो इंना एम माइनस एम वैल्यू ना जीरो जीरो इंटू ट्वेल्व Hence m my m related to m proving the r is reflexive. இதோட மீனிங் என்னன்னா இப்ப m minus n னு கொடுத்திருக்காங்க. இப்ப reflexive னு போது நம்ம என்ன எடுத்துக்கோனா அந்த டம் அந்த எலிமெண்ட் அதே எலிமெண்டோட நமக்கு என்ன ஆகும் மேப்பிங் ஆகும். அப்ப m minus m தான் எடுத்துக்கணும். அப்ப m minus m equal to 0 வா தான் இருக்கும். இப்ப நெக்ஸ்ட் வந்து 0 equal to 0 into 12. இப்ப 0 உடன நம்ம 12 பண்ணா நமக்கு என்ன வரும்? 0 தான் வரும். அப்ப அது கண்டிப்பா என்னது? रिफ्लक्सिवा अब ऐना इंटीजर्स जीरो अब रिफ्लक्सिवा अब नेक्स्ट सेकंड पॉइंट लेट एम रिलेटेड टू एन देन एम माइनस एन इक्वल टू 12 के फॉर सम इंटीजर के इतमी एल नम मल्टिपल्सा एलो नम इंटीजर यूस पड़ी मल्टिपला अवलव के नेक्स्ट एन माइनस एम फर्स्ट एम माइनस एन वो 12 के नेक्स्ट एन माइनस एम एन माइनस एम अब चेंज आगे मैन एन वो प्लस आम वो माइनसाबद सैड मैनस्र नम्बर माइनस के अब ओके अंड एन रिलेटेड टू एम एमू रिलेटेड टू एन एनू रिलेटेड टू एम आना अब कंपा सिमेट्रिका अंद रिलेशन नेक्स्ट वो थर्ड पॉइंट Let m related to n, n related to p. P இன்றது additional ஒரு conditions. என்ன எப்பமே எப்படி சொல்லும்? A related to B, B related to C, next C related to A. சரி, A related to C. அப்படி சொல்லும் அதே மாதிரி இங்க P வந்து additional எடுத்துட்டு இருக்கோம். அப்ப then m minus n வந்து 12k, n minus p 12 l னா அப்ப for some integers k and l अो एम मैनस्पी सेन्टर एन रेत पड़ेटा रिमूव पड़े एम मैनस्पी अम मैनस्पी वो 12 इंटू के प्लस एल ऐसा इतवल कामन एना के प्लस एल अम मैनस्पी ईक्वल के प्लस एल अदावलो मल्टिपला इंटीजर अवलो मल्टिपला इंगे क्वलो मल्टिपला इन नम्बरवलो मल्टिपला இந்த கண்டிஷன்ஸ் 12 ஓட மல்டிபிளா தான் இருக்கு அப்ப நமக்கு என்னன்னு ப்ரூஃப் பண்ண சொல்லிருக்காங்க மல்டிபிள்ஸ் ஆஃப் 12 தான ப்ரூஃப் பண்ண சொல்லிருக்காங்க அந்த கண்டிஷன்ஸ் அத தான் சாட்டிஸ்ஃபைட் பண்ணதல்ல செக் பண்ண சொல்லிருக்காங்க அப்போ இந்த எல்லா கண்டிஷன்ஸ் சாட்டிஸ்ஃபைட் பண்ணுச்சுனா அந்த அந்த கண்டிஷன் அது என்ன சொல்லுவாங்க திஸ் ஷோஸ் ஆர் இஸ் ட்ரான்சிட்டிவ் ஹியன்ஸ் தி அபோ கண்டிஷன்ஸ் இஸ் சாட்டிஸ்ஃபைட் தி ஈக்குவலன்ஸ் ரிலேஷன் ஹியன்ஸ் தி ஈக்குவலன்ஸ் ரிலேஷன் அப்படி எழுதுங்க ஈக்குவலன்ஸ் ரிலேஷன் இது வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணுது ஓகேங்களா இந்த 3 கண்டிஷன்ஸ் சாட்டிஸ்ஃபை பண்ணினாலே அது என்னது ஈக்குவலன்ஸ் ரிலேஷன் அப்படி சொல்லிட்டு சொல்வோம் அப்ப ஈக்குவலன்ஸ் ரிலேஷன் சாட்டிஸ்ஃபை பண்ணுது நெக்ஸ்ட் தியரம் 1.1 பாருங்க தியரம் 1.1ல என்ன சொல்லிருக்காங்கன்னா தி நம்பர் ஆஃப் ரிலேஷன்ஸ் फ्रॉम எ செட் கண்டெய்னிங் m எலிமெண்ட்ஸ் டு எ செட் கண்டெய்னிங் n எலிமெண்ட்ஸ் இஸ் 2 பவர் m இன்டு n இன் பர்టిక్యులர் தி நம்பர் ஆஃப் ரிலேஷன்ஸ் ஆன் எ செட் கண்டெய்னிங் n எலிமெண்ட்ஸ் 2 பவர் n ஸ்கொயர் फर्स्ट वो एम एलमेंट कंटेन आना रिलेशन वो
set containing m elements to a set containing n elements. M elements n elements contain i or set namukku eppadi form avudna 2 power m n nu irukku. Appo in particular the number of relations on a set containing n elements m u n nu sendichina m n nu varudhu. Where normal n element mattum adla contain aachina idha namba proof pannu enna na 2 power n square appdi solli proof pan solirukanga. The set let a and b be sets containing m and n elements respectively. A B ரெண்டுத்துலயுமே வந்து ஏன்ற இதுல வந்து mன்ற எலமெண்ட் கண்டெய்ன் ஆயிருக்கு, Bன்ற செட்டுக்குள்ள வந்து nன்ற எலமெண்ட் வந்து கண்டெய்ன் ஆயிருக்கு. அப்படி கண்டெய்ன் ஆயிச்சுனா A கிராஸ் Bல வந்து m n ரெண்டுமே மல்டிபிள் வரும். தனித்தனியா பார்க்கும்போது ஏன்ற செட்ல mம் ஏன்ற செட்ல m எலமெண்ட்டும் Bன்ற செட்ல n எலமெண்ட்டும் இருந்துச்சுனா அப்போ A இன்டு Bல m n இருக்கும். அததான் இங்க சொல்லிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து a cross b has 2 power m n subsets. எப்பவுமே வந்து 2 power n of a அப்படி சொல்லி எழுதுவோம். பவர் செட்ல போடும்போது சப்செட் எழுதும்போது அததான் இங்க நம்ம 2 power m n அப்படி சொல்லி போடுறோம். இப்போ இங்க since every a cross b is a relation from a to b, there are 2 power m n relations from a set containing m elements and to a set containing n elements taking a equal to b. இப்ப a-ன்ற செட்டுக்குள்ள m எலிமெண்ட்ஸ் இருக்கு, b-ன்ற செட்டுக்குள்ள n எலிமெண்ட்ஸ் இருக்குனா அப்போ a into b-ல m n எலிமெண்ட்ஸ் அத சப்செட்டா எழுதும்போது நமக்கு 2 power m n இருக்குனு வெச்சுக்கங்களா. இப்ப a-க்கு பதிலா நம்ம b a equal to b-னே எடுத்துக்கிட்டோம்னா அப்போ இந்த n இருக்க வேண்டிய இடத்து m இருக்க வேண்டிய இடத்துல n ஐ யூஸ் பண்றோம். அப்ப n n வந்து என்ன வரும் நமக்கு 2 power n into n அதுதான் 2 power n square னு எழுதுவோம். அத தான் நம்ம ப்ரூஃப் பண்ண சொல்லிருக்காங்க. ப்ரூஃப் பண்ணியாச்சு. அதாவது a equal to b னு எடுத்துக்கிட்டோம்னா 2 power n square நமக்கு கிடைக்கும். நெக்ஸ்ட் டெஃபினிஷன் பாருங்க. டெஃபினிஷன் என்னன்னா if r is relation from a to b. இங்க என்னன்னா ரிலேஷன்னா என்னன்னு தெரியும், இன்வர்ஸ் ரிலேஷன்னா என்னன்னு சொல்லி இந்த டெஃபினிஷன்ல பார்க்க போறோம். R is relation from A to B, then the relation R inverse defined from B to A. A to B வந்து R னு சொல்லிட்டு ரிலேஷனா எடுத்துக்கறோம். B to A னு போது அதுடைய இன்வர்ஸ் ரிலேஷனா இருக்கு அப்படிங்கறாங்க. இப்போ ஒரு எக்ஸாம்பிள், இப்போ வந்து R inverse equal to B, A, A, B belongs to R. A, B வந்து belongs to R ல இருந்துச்சுனா அப்ப B, A வந்து belongs to R inverse ஆ இருக்கும் அப்படிங்கறாங்க. Is called the inverse of the relation அப்படி சொல்றாங்க. இன்வர்ஸ் ஆஃப் த ரிலேஷன் ஆர்ன்ற செட் இருக்குன்னா அதோட ரிலேஷன் ஆர் இன்வர்ஸாக இருக்கும். அதோட இன்வர்ஸ் வந்து ஆர் இன்வர்ஸாக இருக்கும் அப்படின்றாங்க. அப்போ ஏ கமா பியாக இருந்துச்சுன்னா ஆர் இன்வர்ஸில் பி கமா ஏவாக இருக்கும், அதனோட ரெசிப்ரோக்கலாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து இன்டர்சேஞ்சிங் வேல்யூஸாக இருக்கும். இதோட எக்ஸாம்பிள் பாருங்கள். ஃபார் எக்ஸாம்பிள் இஃப் ஆர் ஈக்குவல் டு 1, A 2, B 2, C 3, A இருக்குது. அப்போ அதனோட ஆர் இன்வர்ஸ் எப்படி இருக்கும், 1, Aவோட ஆர் இன்வர்ஸ் வந்து A, 1, 2, Bயோட ஆர் இன்வர்ஸ் B, 2, 2, Cயோட ஆர் இன்வர்ஸ் C, 2, 3, Aவோட ஆர் இன்வர்ஸ் A, 3. இஃப் இட் இஸ் ஈஸி டு சீ தட் த டொமைன் ஆர் பிகம்ஸ். இப்போ டொமைன்னா ஃபஸ்ட்டு செட்டுன்னு சொல்லுவாங்க, கோடோ ரேஞ்ச்னா செகண்ட் செட்டுன்னு சொல்லுவாங்களா. அப்போ டொமைனை வந்து ஆர்ன்னு சொன்னால் அதோட ரேஞ்சு ஆர் இன்வர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இதே வந்து ரேஞ்ச் ஆர்ன்னு சொன்னாங்கன்னா அதனோட டொமைனை ஆர் இன்வர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இப்போ ரேஞ்ச் வந்து உங்களோட ஃபஸ்ட்டு செட்டாக இருந்துச்சுன்னா டொமைன் வந்து அதனுடைய இன்வர்ஸாக இருக்கும். இன் நெக்ஸ்ட் வந்து டொமைன் வந்து உங்களோட ஃபஸ்ட்டு செட்டாக இருந்துச்சுன்னா அதனோட ரேஞ்ச் வந்து என்னது இன்வர்ஸாக இருக்கும் அப்படின்றத தான் இங்கே சொல்கிறாங்க. இப்போ நம்ம இந்த கிளாஸில் என்ன பார்த்தோன்னா ஃபஸ்ட்டு வந்து எக்ஸாம்பிள், இந்த கிளாஸில் எக்ஸாம்பிள் 1.13 பார்த்தோம். 1.13ல சம் என்னன்னு பார்த்தோம்ல, ஏன்னா 12ஓட மல்டிப்புளாக இருக்கணும் இன்டீஜர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிஷன்ஸ் யூஸ் பண்ணி பார்த்தோம். நெக்ஸ்ட் வந்து என்னென்னா ஒரு தியரம், தியரம் 1.21 ஃபஸ்ட்டு தியரம் அதுதான். என்ன தியரம்னா கொடுத்துருக்க கண்டிஷன்ஸில் வந்து ஏன்ற செட்டில் எம் எலமெண்ட்ஸ் இருந்துச்சுன்னா, பீன்ற செட்டில் என் எலமெண்ட்ஸ் இருந்துச்சுன்னா அப்புறம் ஏ இன்ட்டு பியில் வந்து 2 பவர் என் ஸ்கொயர்ன்ற எலமெண்ட்ஸ் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டெய்ன் ஆகிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரூஃப் பண்ண சொன்னாங்க. நெக்ஸ்ட் வந்து இன்வர்ஸ் ரிலேஷன்னா என்னன்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸாம் டெஃபினிஷன் பார்த்தோம். இன்வர்ஸ் ரிலேஷனுடைய ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தோம். இதுதான் இந்த கிளாஸில் பார்த்துருக்கோம். நெக்ஸ்ட்டு வந்து எக்ஸசைஸ் சம்ஸ் பார்க்கணும். இது கிளியராக இருந்துச்சுன்னா தான் உங்களுக்கு எக்ஸசைஸ் சம்ஸ் வந்து ரொம்ப ஈஸியாக புரியும். தேங்க்யூ.